ஹெல்த்தி லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிம்மதியான உறக்கத்தை எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது. ஒருவரது உறக்கம் பாதிக்கப்பட்டால் உடலின் ஆரோக்கியம், உடல் உறுப்புகளின் செயல்திறன் என அனைத்துமே பாதிக்கப்படும். உடல் நலம் மட்டுமல்ல, மனநலமும் தான். சரியாக உறங்காமல் ஓரிரு மாதங்கள் வேலை செய்தால் நிச்சயம் உங்களுக்கு மனநலம் பாதிப்புகள் உண்டாக நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. உறக்கம் என்பது எல்லா உயிர்களுக்கும் அத்தியாவசியம். ஆனால் மனிதர்கள் வேலை என்ற பெயரில் உறக்கத்தை தொலைத்து வருகின்றனர். கேட்னேப் எனப்படுவது பூனை உறக்கம் என்பதாகும். அதாவது கண்களை திறந்து கொண்டே தூங்குவது. இது மனிதர்கள் மத்தியில் அதிகமாக இருக்கிறது. இப்படி தூங்குவதை மனிதர்களை அறிய மாட்டார்கள். எங்கோ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நிலையில் அப்படியே உறங்கி விடுவார்கள். இதில் இருந்து வெளியே வந்த பிறகுதான் உறக்கத்தை உணர்வார்கள். உறக்கத்தின் ஆழ்ந்த நிலையான ரேபிட் ஐ மூமெண்ட் என்ற ஸ்டேஜில் தான் கனவுகள் வரும். பெரும்பாலான கனவுகள் பொருளற்றதாக தான் இருக்கும். இதற்கு காரணம் கனவுகள் என்பது உங்கள் ஆழ்மனதில் தேங்கி கிடக்கும் எண்ணங்கள், ஆசைகள், அந்த நாளில் நடந்த நிகழ்வுகள், நீங்கள் கடந்து வந்த சூழல் மற்றும் நிகழ்வுகளின் கலப்பு. ஆகையால் ஏதேனும் கனவுகள் வந்தால் அதை எண்ணி எண்ணி குழம்பிக் கொண்டிருக்க வேண்டாம். குரட்டை விடாத மனிதர்களே இருக்க முடியாது. ஏன், விலங்குகள் கூட குரட்டை விடும். பலரது குரட்டை மிகவும் குறைவான சப்தத்துடன் இருக்கும். இதனால் அவர்கள் குரட்டை விடுவதை நாம் அறிய முடியாது. இதை சைலன்ஸ் நோமிங் என்று கூறுவார்கள். ஸ்லீப்பிங் சைக்கிள். விலங்குகளும் கனவுகள் காணுமா என்பதை நாம் அறிந்ததில்லை. ஆனால் மனிதனைப் போலவே மற்ற உயிரினங்களுக்கும் ஸ்லீப்பிங் சைக்கிள் இருக்கிறது. யானைகள் நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் படுத்து கொண்டும் தூங்கும் குணாதிசயம் கொண்டுள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி ஹெல்த்தி லைஃப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.